Hi friends, welcome to Annams recipes. இன்னைக்கு இந்த தூதுவளை இலையை வச்சு ரசம் செய்ய போகிறோம். இந்த ரசம் வந்து திடீர்னு வரக்கூடிய நெஞ்சு சளி, வறட்டு இருமல் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அதுவும் இந்த சிச்சுவேஷனுக்கு ரொம்பவே நல்லது. இதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நீங்கள் என்னுடைய பொருட்களை வாங்கணுன்னா கீழே வர்ற வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு ஹாய் போட்டிங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் வரும். அதை பார்த்து உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ அதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதுதான் வந்து தூதுவளை செடி. இன்றைக்கி இந்த தூதுவளை இலையை தான் வந்து வச்சு ரசம் வைக்க போகிறேன். தூதுவளை ரசத்துக்கு மாடியில் செடியிலேருந்து இந்த தூதுவளையை வெட்டிட்டு வந்தாச்சு. இதை வந்து முள்ளாக இருக்கும் இந்த செடி, அதனால் வந்து நம்ம கத்திரிக்கோலால் தான் வெட்டணும். இந்த காம்பையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். எங்கள் பாட்டிலாம் நாங்கள் சின்ன போதாக இருந்தபோது எங்கள் பாட்டி வீட்டில் இந்த தூதுவளை செடி இருக்கும். அப்போ ரசம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் கத்திரிக்கோல் கொண்டு போய் இந்த மாதிரி வெட்டி கொண்டு வருவாங்க. அதை தான் வந்து ரசம் வைப்போம், துவையெல்லாம் அரைப்பாங்க. அப்போ வந்து சின்ன பிள்ளையாக இருந்தபோது நமக்கு பிடிக்காது. இப்போ வந்து நம்ம ஹெல்த் இதுக்காக நம்ம இதெல்லாம் சாப்பிட்ணும், அப்போ தான் உடம்புக்கு நல்லது. இது வந்து சளி, இருமல், அதுவும் இந்த சமயத்தில் இந்த தூதுவளை வந்து ரொம்ப நல்லது ரசம் வச்சு குடித்தோன்னா. இந்த மாதிரி இலையெல்லாம் வந்து கட் பண்ணிக்கணும். நான் வந்து இன்றைக்கி இந்த காம்பு தண்டையும் தான் நான் போட போகிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். கை மாத்திரம் பார்த்து கட் பண்ணுறச்ச பார்த்து கட் பண்ணுங்கள், ஏன்னா ரொம்ப முள் இருக்கும், நல்லா குத்திடும். இந்த தண்டெல்லாம் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு இடிக்கிறச்ச நல்லா சின்ன சின்னதாக இருந்தால் ஈஸியாக இருக்கும். இப்போ தூதுவளை ரசத்துக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு 1/2 டீஸ்பூன், சீரகம் 1/2 டீஸ்பூன், தேவையான உப்பு, அப்புறம் துவரம்பருப்பு கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவு. நம்ம பருப்புக்கு வேக வைப்போம் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் துவரம்பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு ஊற வச்சு எடுத்துருக்கேன். க்ளீன் பண்ணோம் இல்லையா அந்த தூதுவளை, அப்புறம் பெருங்காயம். இது வந்து அம்மியில் தான் நான் இடித்து தான் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து ஒரு 4 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மிளகா, அதோட இந்த மிளகு சீரகத்தையும் நுணுக்கிக்கணும். இப்போ எப்படி நுணுக்கலான்னு பார்ப்போம். எப்போவும் அம்மியை கிச்சன் டாப்பில் வச்சு நுணுக்கரைச்ச கீழே இந்த மாதிரி துணி போட்டுக்கோங்க, நல்லா திக்கான துணி, இல்லாட்டி வந்து இந்த கிரானைட் உடஞ்சி போயிடும். அதனால் மெதுவாக தான் இது பண்ணணும், ரொம்ப ஃபோர்ஸாக பண்ணக்கூடாது. இப்போ அம்மியில் பூண்டு, கருவேப்பிலை, மிளகா, சீரகம், மிளகு, அப்புறம் இந்த தூதுவளை இலை இருக்கு இல்லையா, அதோட தண்டை ஃபஸ்ட்டு தட்டிக்கலாம், அப்புறம் இலையை தட்டிக்கலாம். இதையும் வச்சுக்கணும். இதில் தண்ணியெல்லாம் வேணாம், சும்மா தட்டிக்கலாம். வேணும்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. பாருங்க, இந்த அளவு நுணுக்கிக்கணும். அந்த தண்டெல்லாம் பாருங்கள், அந்த முள்ளெல்லாம் குத்தாது, நல்லா வந்து நம்ம இடிச்சிட்டோம். இப்போ இந்த இலையும் வச்சு அரைச்சிக்கலாம். இலை பெருசாக இருந்தால் கொஞ்சம் கட் பண்ணிட்டு கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி அரைக்க முடியாதவங்க சின்ன மிக்சி ஜார் இருக்கு இல்லையா, அதில் போட்டு கூட 1-2 வந்து நீங்கள் அடிச்சுக்கலாம் அப்படியே மிக்சியில். இந்த மாதிரி போட்டோன்னா அந்த தூதுவளையோட எசன்ஸ் எல்லாம் வந்து நல்லா இறங்கும். போதும், இந்த அளவுக்கு இடிச்சுக்கிட்டால் போதும். ரொம்ப மாவாக துவையல் மாதிரிலாம் நம்ம அரைக்க வேண்டாம். பாருங்க, நல்லா கோர்ஸாக அரைச்சாச்சு. இதை அப்படியே அள்ளி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இந்த அம்மி கூட கழுவிட்டு இந்த தண்ணி கூட அப்படியே எடுத்துக்கலாம். ரசத்தில் அப்படியே புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், அம்மிக்கு கீழே நான் இந்த மாதிரி டவல் போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி தூதுவளை ரசம் இந்த மண் சட்டியில் தான் பண்ண போகிறேன். தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம ஏற்கனவே மிளகு சீரகம்லாம் போட்டதுனால வெறும் கடுகு மாத்திரம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், ஜிபிசி பெருங்காயம் தான் போடுறேன், நல்லா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி,
இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா தூதுவளை, அதை எல்லாத்தையும் அப்படியே போட்டுக்கலாம். போட்டு நல்லா அப்படியே வதக்கிக்கலாம். இலையாக கூட போட்டு பண்ணலாம். அந்த இலை சின்ன சின்ன இலையாக இருக்கும் விற்கிறது, அதை கூட நீங்கள் அப்படியே போட்டு வதக்கிக்கலாம். நான் வந்து நல்லா அந்த எசன்ஸ் இறங்கணுங்கிறதுக்காக இடிச்சிட்டேன். இந்த மாதிரி செய்யறச்ச வந்து நமக்கு அந்த தூதுவளையோட சத்து ஃபுல்லும் கிடைக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஊற்றிடலாம். அப்புறம் இந்த துவரம்பருப்பு தண்ணியும் ஊற்றிடலாம். இந்த ஜிபிசி பெருங்காயம் வந்து நல்லா வாசமாக நல்லா இருக்குது, ஃப்ளேவரும் நல்லா இருக்குது. இதில் பவுடர், கிரானியூல்ஸ், பேஸ்ட்டு அந்த மாதிரி எல்லாமே வருது. நான் தாளிக்கரைச்சே கொஞ்சம் போட்டுட்டேன். கொஞ்சம் மேலே கொஞ்சம் தூவினா இன்னும் வாசமாக இருக்கும். இப்போ இந்த கொத்தமல்லியும் கொஞ்சம் போட்டுடலாம். அப்போ தான் அதோட ஃப்ளேவரும் இறங்கிடும். ரசப்பொடியெலாம் சேர்க்கலை. மிளகு சீரகம்லாம் தூதுவளையோடு இடிச்சிருக்கிறதுனால அதுவே போதுன்னு விட்டுட்டேன். நீங்கள் வேணும்னா புளித்தண்ணி ஊற்றிருச்சு ரசப்பொடி கூட சேர்த்துக்கங்க. மண் சட்டியில் சமைக்கிறச்ச அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கணும். ரொம்ப ஹையில் வச்சிட்டோன்னா வந்து சட்டி வெடிச்சிடும். அதுதான் வந்து நம்ம பார்த்து சமைக்கணும். ஏன்னா முன்னாடிலாம் விறகடுப்பில் சமைப்பாங்க, அது நெருப்பு கம்மியாக வரும். இப்போ கேஸுங்கிறதுனால நிறைய வர்றதுனால அந்த ஹீட் தாங்காமல் வெடிச்சிடும். நீங்கள் குறைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நான் குறைச்சி தான் வச்சு சமைக்கிறேன். இப்போ கொஞ்சமாக மிளகு பொடி மாத்திரம் சேர்த்துக்கிறேன். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தனியாக மிளகு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் அன்னம்ஸ் ரெசிபீஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ மண் சட்டியில் தூதுவளை ரசம் கமன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அப்படியே நுரக்கூட்டி வருது. போதும், இறக்கிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த மண் சட்டிலலாம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண பிறகும் கொதிக்கும். பாருங்கள் எவ்வளோ நேரம் கொதிக்குது. அந்த ஹீட் வந்து அப்படியே ரொம்ப நேரம் இருக்கும். இப்போ பாருங்கள், ஆவி பறக்க தூதுவளை ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை சூப் மாதிரி கூட குடிக்கலாம். அப்படியே நல்லா வடிகட்டிட்டு, ஏன்னா இதெல்லாம் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா வடிகட்டிட்டு ஒரு கப்பில் ஊற்றி குடிக்கலாம். இது வந்து இருமல், நெஞ்சு சளி, அப்புறம் திடீர்னு வருது இல்லையா சளி, அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதை அடிக்கடி இந்த சீசனுக்கு செஞ்சு குடிக்கணும். இந்த தூதுவளை இலையை வச்சு கவிஞர்கள் பாடல்கள் கூட பாடியிருக்காங்க. தூதுவளை இலை அரைச்சி தொண்டையில் தான் தடவி தூங்காமல் பேச போகிறேன் மணிக்கணக்கா. அதனால இது வந்து தொண்டைக்கு ரொம்ப நல்லது இந்த தூதுவளை இலை. நீங்கள் என்னுடைய பொருட்களை வாங்கணுன்னா கீழே வர்ற வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு ஹாய் போட்டிங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் வரும். அதை பார்த்து உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ அதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நமக்கு இப்போ இருக்க சிச்சுவேஷனுக்கு இந்த ரசம் ரொம்ப நல்லது. இது எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.